Hello friends, welcome back to Earphone world. இந்த வீடியோல நம்ம Rockerz 550D unboxing and review தான் பார்க்க போறோம். சோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம Rockerz 450D unboxing and review வந்து போட்டுருக்கோம். சோ பட்ஜெட் கம்மியா இருக்குன்றவங்க வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதோட லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நம்ம Symphony கலர் தான் பாத்தீங்கன்னா unboxing and review பண்ண போறோம். சோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க ரெட் கலர் வாங்கியிருந்தோம். சோ ரெட் கலர் பிடிக்குன்றவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டு போய் செக் பண்ணி பாருங்க. சோ அதோட unboxing மட்டும் இருக்கும். சோ இந்த ரிவ்யூ வீடியோ பார்த்து முடிச்சிட்டு போய் அதை செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சில ஃபியூச்சர்ஸ்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறமா அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Rockerz 550 வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெட்செட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேபிள்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்ஸ் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜ் இல்லாத டைமில் வந்து நம்ம ஆக்ஸ் கேபிள் குத்தி யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்கான மைக்ரோ USB கேபிளுமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா ஹெட்செட்கான யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர்க்கான வாரண்டி கார்டுமே வந்து உள்ளே வந்து கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு இதோட டிசைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து Symphony கலர் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஒருத்தவங்களுக்கு ஒரு கலர் வந்து பிடிக்கும். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா குறை சொல்கிற மாதிரி இல்லை, ஓகேவாக தான் இருக்குது. ஸோ குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இதோட காதில் வந்து நம்ம வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆகுது. இந்த பஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஸோ வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். 450 இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம மடக்கி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்தமாரி மடக்கி எடுத்துகிட்டு போகிற ஆப்ஷன் வந்து கிடையாது. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளே பாஸ் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. வால்யூம் அப் டவுன் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆடியோ ஜாக், சார்ஜ் பண்ணுறதுக்கான போர்ட் வந்து எல்லாமே வந்து ரைட் சைடில் இருக்குது. ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா காது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுது. ஸோ வேறு லெவலில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்செட்டுடைய பேட்டரி பேக்கப் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 20 ஹவர்ஸ் வந்து சார்ஜ் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 18 மணி நேரம் வந்து சார்ஜ் நிற்கிது. ஸோ வந்து நீங்கள் மேபி சவுண்டு கம்மி பண்ணுறீங்க, அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா வந்து டைம் வந்து மாறலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வெளியே ட்ராவல் தான் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா வந்து பேட்டரி பேக்கப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த குறையுமே வந்து சொல்ல முடியாது. ஸோ கனெக்டிவிட்டி ஸ்பீடுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லாயிருக்கு, ஃபாஸ்ட்டாக வந்து கனெக்ட் ஆகுது. இதோட சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் ஸோ வந்து கிளியரான ஒரு ஆடியோ வந்து கிடைக்குது. ஸோ 400லேயும் 450ல் இருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா பேஸ் வந்து இதில் கிடையாது. ஸோ பேஸ்லாம் பெருசாக எதிர்பார்க்க மாட்டேன், ஒரு கிளியரான வந்து ஒரு சவுண்ட் குவாலிட்டி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேஸ் லெவல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இது செட் ஆகாது. ஸோ இதோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா 1400 வந்து சேல் பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ அடுத்த நாளே பார்த்தோன்னா வந்து 1900 வந்துருச்சு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் வந்து ஒரு ரேட் வந்து போடுறாங்க. ஸோ ரேட் கம்மியாக இருக்கும்போது வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிடுங்க. ஃபைனலாக இது வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுக்குற ப்ரைஸ்க்கு வந்து ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஃபரில் வாங்கியிருந்தோம். ஸோ நார்மல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1900 வந்து வருது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.